ஹே ஹாய் காய்ஸ், இன்றைக்கி தேர்ட் டே ஆஃப் ஸ்னோ. எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைக் ஸ்னோ விழுகிற அந்த நாள் மட்டும்தான் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது ஆஃப்டர் எபிக்ஸ் ஆஃப் ஸ்னோவிங். இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரி பேவ்மெண்ட் அதெல்லாம் நாம் தான் ஐஸ் ரிமூவ் பண்ணணும். இங்கே யாராவது ஸ்லிப் ஆகி விழுந்துட்டாங்கன்னா அது நம்மளுக்கு தான் பிரச்சனை. அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அப்பார்ட்மெண்ட்லேயே சூப்பர் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க நல்ல ஒரு மோவர் வச்சு ஐஸ் ரிமூவ் பண்ணிடுவாங்க. இல்லாட்டி நம்ம வீட்டில் இருக்க ஐஸ் ஸ்னோ எல்லாத்தையும் நாம் தான் ரிமூவ் பண்ணணும். அது அவ்வளோ ஹெவியாக இருக்கும். அது ரிமூவ் பண்ணி கையெல்லாம் வலிச்சிருவோம். இந்த கார் மேலே விழுகிற ஸ்னோ ரிமூவ் பண்ணி காரை ஸ்டார்ட் பண்ணுறதே ஒரு ஹெர்குலியன் டாஸ்க்கு தான். ஸ்னோ விழுந்ததுக்கப்புறம் பாருங்கள் ரோடு எப்படி இருக்கு. ஸ்னோ விழுகும்போது எவ்வளோ அழகாக இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்னோ விழுந்ததுக்கப்புறம் மழை பெஞ்சிச்சுன்னா சீக்கிரமாக மெல்ட் ஆயிரும். இப்படி வெயில் அடிச்சதுனா தான் அது நல்லா ஸ்டோன் மாதிரி ஐஸ் ஆயிரும். அதுதான் கஷ்டம். ரொம்ப வாக் பண்ணுறதெல்லாம் ஸ்லிப்பரியாக இருக்கும். இந்த ஃபுட்பாத்தில் என்ன தான் ஸ்னோ ரிமூவ் பண்ணியிருந்தாலும் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குங்க. கரெக்டாக நம்ம வாக் பண்ணிட்டு போகணும். இல்லாட்டி 10 பேரில் ஒரு 1-2 பேராச்சும் டொம்முன்னு விழுவாங்க. அது காலையிலலாம் ஸ்கூலுக்கு போகிற ஹரியில் அப்படி பேரண்ட்ஸ் அப்படி குழந்தைங்க இழுத்துட்டு போகும்போது அது எப்படியோ விழுந்துருவாங்க. $50 Shades of Greyங்கிற மாதிரி இன்றைக்கி ரோட்டில் எல்லா கலரும் இருக்கும். பாருங்கள், கார் போகிற இடம் எப்படி இருக்குது, வாக் பண்ணுறோம் இடம் என்ன கலரில் இருக்குது, ஸ்னோ என்ன கலரில் இருக்குன்னு. இப்படி ஒத்த அடி பாதையில் நடக்க வச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது. அண்ட் இந்த வீட்டில் இன்னும் இது க்ளீன் பண்ணலன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல பியூட்டிஃபுல் டே. நல்ல ப்ளூ ஸ்கைஸ் இருக்குது. நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் சர்ப் பண்ணிகிட்ருக்கு. நான் என் டாட்டரை ஸ்கூலுக்கு போய் விடும்போது அவங்க சொன்னாங்க, மாமி மிஷன் அக்கம்ப்ளிஷ்டுன்னு. ஏன்னா இது அப்படி தான் இருக்குது. ஏதோ ஒரு அட்வென்ச்சரஸ்க்கு போகிற மாதிரி. நியூயார்க் மெயின் சிட்டிலேயே ரோடு இப்படி இருக்கு. காரெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ கவர் ஆகிட்டு.